ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லிட்டில் ஆண்டோ தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான சுக்குப்பால் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சாதா அரிசி. அதில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே கருப்பு உளுந்து ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1 ஹவருக்கு ஊற விட்டுருங்க. இப்போ சுக்குப்பால் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கருப்பட்டி, 4 சுக்கு, 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிடலாம். மிதமான சூட்டில் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 1 மணிக்கூர் ஆயிடுச்சுங்க. இதை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சியில் போடுங்க. ஒரு கப் தேங்காவையும் போட்டுடலாம். இப்போ சுக்கை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் பாதி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கருப்பட்டி பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி ஊற்றிடலாம். இப்போ இந்த கருப்பட்டி பாகில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த மாவை போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டி வராமல் இருக்கும். இதில் நம்ம வச்சுருந்த சுக்கு பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக 3 ஏலக்காய் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டரியாக வேணும்னா இதில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அருமையான சுக்குப்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஆரோக்கியமானது உடலுக்கு. இது இந்த கோவிட் நேரத்தில் சளி இருமல் உள்ளவங்க இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலைவலி உடல் சோர்வையும் இது போக்கும். கொஞ்சமாக மேலே மிளகு தூவி சர்வ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.